வணக்கம் தலைவா தலைவேஸ், நான் தான் உங்கள் ஆர்கே. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அன்பாக்சிங் ஆஃப் DJI OM 4. ஸோ இது என்னதுன்னா ஒரு மொபைல் கிம்பிள். ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாக்ஸோட இது இருக்குது இப்படி. ரைட். சீரியல் நம்பர் இங்கே பிரிண்டாக இருக்குது. ஸோ அதுக்கு மேலே தான் அவங்க அந்த அமேசானோட ஆப் ரியோ அவங்க அந்த கம்பெனி இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இப்படி இது வருது. சரி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் கிளிப் அது வச்சுருக்காங்க. அண்ட் இதை எப்படி எடுக்கிறது, மூவ் பண்ணுறது, ஒரு ஃபோனோட எந்த சைடு அட்டாச்மெண்ட் பண்ணணும், அண்ட் இந்த DJIயோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான அந்த QR கோடும் அந்த லிங்க்ஸ் வச்சுருக்காங்க. கிரியேட் மேக்னெட்டிக் மூமெண்ட்ஸ். ஸோ இதை ஓப்பன் பண்ணுவோமா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நல்லா தட்டியாக தாங்க வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம். என்னடா இது வர மாட்டேங்குது. ஓ, இப்படி இருக்கு. ஓகே, ஸோ இங்கே அந்த ஆஸ்மோ DJIங்கிற ஒரு பேக் இருக்கு. கேரி பேக், ட்ராவல் பேக் மாதிரி உரமாக்கும். அந்த கிம்பல்ல நம்ம இந்த கிரிப்பை வச்சுக்கலாம், ஹோல்டர் மாதிரி இதையும் இருக்கும். அண்ட் இதோ இங்கே இருக்க கைஸ் அந்த இது. ஸோ இதுதான் இந்த ஃபோன் நம்ம மெஷர் பண்ணிவிட்டு இந்த அந்த மேக்னெட்டிக்காக நம்ம பேஸ்ட் பண்ணுவோம்ல அதோட கவர் இது. அண்ட் அந்த பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த க்ளீனிங் அந்த மாதிரி இது பேப்பர் ஒர்க்ஸ் நல்லா பண்டிலாக வச்சுருக்காங்க நம்ம. ஸோ அந்த OM 4ஓட மேனுவல்னு நினைக்கிறேன். மேனுவல் பெரிய புக்லெட் மாதிரி இன்னொன்று வச்சுருக்காங்க. ஓமோட மேனுவல் அண்ட் குயிக் ஸ்டார்ட் கைடு. அது இதுவும் புக் மாதிரி தாங்க இருக்குது. சரி பார்ப்போம். ஸோ அந்த கவர் மாதிரி இது ஒன்ஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி யூஸ் பண்ணுறதுக்கான அந்த ஆக்சசரிஸ். அண்ட் இதுதான் அந்த இதுன்னு நினைக்கிறேன். இதுதான் அது. இந்த ரிங் DJI அந்த இந்த இதை எடுத்து நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா ஒட்டும். இது எடுக்க வேணாம், எடுத்துட்டிங்கன்னா இதெல்லாம் இந்த iPhone 12 அந்த மாதிரி ஐஃபோன்ஸ் அண்ட் அந்த சாம்சங் S20 அந்த மாதிரி ஃபோன்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் எடுக்கவே வேணாம், இதே போட்டு வச்சிடலாம். ரிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோன் அந்த ரிங் மாதிரி வைப்பாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். இதில் நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ஃபார் ஸ்மால் ஃபோன்ஸ் iPhone 7, 8, SE2, சாம்சங் S8 அந்த மாதிரி குட்டி ஃபோன்ஸுக்கெல்லாம் இதை போட்டு அந்த உங்களுக்கு கேப் இருக்காது, கரெக்டாக மேட்ச் பண்ணும். அதுக்கு இது. அண்ட் ஸோ இதுதான் மெயின் கிம்பிள். ஹேண்டியாக இருக்குதுங்க, பார்ப்போம். ஸோ ஓகே, கொஞ்சம் பயமாக இருக்குது, இருங்க பார்ப்போம். சரி ஓகே, அதை பார்த்துட்டிங்களா? அண்ட் இது அந்த ட்ரைபாடு கீழே இந்த ஸ்க்ரூவில் ஃபிக்ஸ் பண்ணுற ட்ரைபாடு. இது பார்த்திங்கன்னா இப்படி வரும். ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம். அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சு நீங்கள் எடுக்கலாம்.
அண்ட் இதோட சார்ஜிங் கேபிள் யூஎஸ்பி ஆமாம் யூஎஸ்பி A to C போட்டிருக்கு. அண்ட் சிலிக்கா ஜெல் அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ அன்பாக்சிங் எவ்வளோ தான் கைஸ். இந்த ப்ராடக்டோட செட்டப் ரிவ்யூ நீங்கள் வரக்கூடிய ஃப்யூச்சரில் பார்ப்பீங்க. தேங்க்யூ, பாய்.